ஹாய் ஹலோ வணக்கம் மகளே. அடிக்கிற வேலைக்கு எங்கேயாவது போய் ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சென்னையில இருக்கிற குயின்ஸ்லாண்ட் தான் வந்திருக்கோம். எக்கச்சக்கமான கூட்டம். ஃபைனலா இந்த ஒரு ரைடு மட்டும் தான் ஃப்ரீயா இருந்துச்சு. சோ இப்படியே இருந்தா மொத்த நாள் வேஸ்டா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். முதல்ல ஒரு சூப்பரா ஒரு ஹார்ஸ்க்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா வச்சு செஞ்சுட்டானுங்க. அண்ட் எக்கச்சக்கமான ட்ரை ரைட்ஸ் இருக்கு. அண்ட் இந்த கோ கார்ட் சூப்பரா. உங்க வீட்ல கிட்ஸ் இருக்காங்கன்னா கண்டிப்பா கூட்டு போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப பசி எடுத்ததும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணோம். பிரைஸ் வைஸ் ரொம்ப அதிகமா இருந்தாலும் குவாண்டிட்டி நிறைய இருந்துச்சு. ஃபைனலா நம்ம வந்து இந்த வாட்டர் கேம்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு போனா வெறும் ரெண்டு பூல் இருந்துச்சு. மத்ததெல்லாம் எங்க அப்படின்னு கேட்டா இல்ல அப்படிட்டாங்க. குயின்ஸ்லாண்ட்ல எங்களுக்கு பர்சனலா பிடிச்ச இந்த நைக்ரா ஃபால்ஸ் செட்டப் சூப்பரா இருந்துச்சு. வேற மாதிரி கைஸ். இந்த சம்மருக்கு எக்கச்சக்கமான பேர் இங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. செம கூலிங்கா இருந்துச்சு. நான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்றேன். அடல்ட்டுக்கு 750யும் சில்ட்ரனுக்கு 650யும் சார்ஜ் பண்றாங்க. சோ சார்ஜ் ஏத்த ஒத்தான்னு கேட்டா இல்ல அப்படி சொல்லுவேன். வாட்டர் கேம்ஸ் ப்ரிஃபர் பண்றவங்க கண்டிப்பா இங்க போவாதீங்க. ஃபைனலா ஃப்ரீ ஃபாலும் ட்ரை பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டோம். நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?